ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எப்பயாச்சும் வயிறு பேசிச்சுன்னா வயிறுக்குள்ள ஒரு யுத்தமே நடக்கும். கரெக்டாக ஆமாங்க, அந்த சவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். அது எதுக்குன்னு எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், எப்போ நம்ம பசியாக இருக்கோமோ அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு போகும். அண்ட் உடனே பிரெயின் என்ன பண்ணுன்னா கிரெலின்னு சொல்கிற ஒரு ஹார்மோனை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதை பார்த்தீங்கன்னா ஹங்கர் ஹார்மோன் கூட சொல்லுவாங்க. அந்த ஹார்மோன் ரிலீஸ் ஆனவுடனே ஸ்டொமக்கும் இன்டெஸ்டைன்ஸ் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் ஆகும். இப்போ கான்டாக்ட் ஆகுறதுனால அந்த ஆர்கன்ஸ் பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் கொடுக்கும். ஸோ அந்த மூவ்மெண்ட்டோட சத்தத்தை தான் நம்ம பசி வரப்போ கேட்குறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஸ்ட்ரீட் டாக்டர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் டேக் கேர்.